பயங்கரமா பசிக்குதேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போனா அங்க போய் பார்த்தா ஹாட் பாக்ஸ்ல ஒயிட் ரைஸ் முட்டை இருந்துச்சு. பட் குழம்பு காணோம். சரி இதுல என்ன இருக்கும்னு ஓபன் பண்ணி பார்த்தா 2 முட்டை இருக்கு. அப்போ என் மைண்டுக்குள்ள எக் ஃப்ரைட் ரைஸ் செய்யலாமேன்னு சொல்லிட்டு பிளான் வந்துச்சு. ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊத்திட்டு கடுகு வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மக்களே அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது தட்டி விட்டீங்கன்னா பாக்குற நீங்களும் ஹாப்பியா இருப்பீங்க, நானும் ஹாப்பியா இருப்பேன். அதுல 2 முட்டையை உடைச்சு ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். முட்டை போட்ட உடனே நம்ம ஸ்பேரோ பையனுக்கு பசி எடுத்துட்டு இருக்குது போல இருக்கு. இவனு கிச்சனுக்கு வந்துட்டான். அவன் அப்படியே தூக்கிட்டு போயிட்டு பால் குடிக்க சொன்னா குடிக்கவே மாட்டேன்றான். அப்புறம் அதுல தேவையான அளவுக்கு ஒயிட் ரைஸ் ஆட் பண்ணிட்டு மெழுகுத்தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மக்களை இது செய்யறது செம்ம ஈஸி, நானே செஞ்சுட்டேன், நீங்க செய்ய மாட்டீங்களா? ஃபைனலி எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளா இருந்தாலும் சூப்பரா இருக்கு டேஸ்ட். கண்டிப்பா வீட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.